வந்துட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவரோட நர்சரின்னு நினைக்கிறேன், தெரியல, உள்ளே போய் பார்க்கலாம். அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ நோ ஐடியா. நோ என்ட்ரி க்ளோஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நோ என்ட்ரி க்ளோஸ். பேர்ட்ஸ் இருக்குங்க, அதான். ஓகே, எல்லாம் இந்த சிட்டுக்குருவின்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்மால் ஸ்பேரோஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் மரம் எல்லாம் இருக்குங்க. ஐயோப்பா, ஒரு நிமிஷம். அது இல்லை அது வந்துட்டு புளி பாலாஜி. ஆமாம் புளி. அது இல்லை அது புளி தான் அது. ஆமாம் ஆரஞ்சு மாதிரி தான். ஆரஞ்சு இல்லை, இன்னொரு புளி. அது லெமன், பெரிய லெமன். அது இதெல்லாம் பாருங்கள், உண்மையாக பாலாஜி சொன்ன மாதிரி ஒரு மியூசியமில் வைக்கிற மாதிரி தான் வந்து இந்த செடிங்களெல்லாம் வச்சுருக்காங்க. ஏன்னா வந்துட்டு அந்த அளவுக்கு இங்கே சூடு இருக்குல்ல, அதனால் ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இல்லையா பாலாஜி? இங்கேருந்து சில்லு அந்த கிளைமேட். ஆமாம் ஏன்னா உள்ள ஏசியெல்லாம் போட்டிருப்பாங்க, ஃபேன் வச்சுருப்பாங்க. உள்ள தண்ணி தனியாக ஒரு தொட்டி கட்டி பெருசாக இது வச்சுருக்காங்க. என்னன்னு தெரியல, புகையாக போயிட்டுருக்கு பாருங்கள். நீம், நம்ம ஒரு வேப்பு இலை. பாருங்க. ஸோ கைஸ், ஃப்ளவர்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரோஸ், எல்லோ ரோஸ், ரெட் ரோஸ் முடிஞ்சிச்சு, இதான் பிங்க் ரோஸு. வா வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோவானா கொய்யாப்பழம் அதோட மரம் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொமோகிரானேட்டு. வா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொமோகிரானேட், ஃப்ரெஷ் பொமோகிரானேட் பாருங்கள். வா நம்மளை தெரியல வந்துட்டு அவள் வேறு எல்லாம் இப்போ பறிச்சிட்டு இருக்கு. அங்கேருந்து நம்மளை எப்போ பிடிக்க போகிறாங்கன்னு தெரியல. அங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஒரு லெமன் மாதிரி வச்சுருக்காங்க பாலாஜி. அதுதான் அங்கே பாருங்கள், அந்த லெமன் வந்து அந்த டேபிள் மேலே வச்சுருக்காங்க பாருங்கள். அதுதான் வந்துட்டு அந்த ஆரஞ்சு கலரில் இருந்துச்சு. பேபி அதுக்கு காமி கொண்டு வாங்க. அங்கே பாருங்க, தெரியுதா? இதுதான் நான் சொன்னேன்ல, யூரோப்பியன் ஸ்டைலில் இருக்கிற விண்மில் பாருங்கள். இது டம்மி தான், சும்மா வந்து வச்சுருக்காங்க ஒரு அட்ராக்ஷன் காண்டிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு இந்த எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எனக்கு அதுதான் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஃப்ளவர்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து எல்லாம் நம்ம உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி வந்து ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு தெரியல, போயிட்டுருக்கேன், பார்க்கலாம். ஒரு கிளாஸில் ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் எதிர்பக்கத்தில் நான் தான் தெரியுறேன். ஃபுல்லாக கிளாஸ், பட் உள்ளே என்ன இருக்குன்னு தெரியலையே. இந்த லெட்யூஸ் பாருங்கள், எவ்வளோ மெச்சூர்டாக இருக்குது, நல்ல மெச்சூர்டாக இருக்குது. மேபி வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் இது மேபி அவங்க வந்து எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இட்ஸ் ஆல்ரெடி டன் கைஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் எல்லாம் வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னு தெரியல, அங்கே போய் கேட்கலாம். எனது வாடகைக்கா என்னன்னு சொல்லி தெரியல. ஒரு மினி ஜூ வேறு இருக்குங்க, பார்க்கலாம். போய் ஜஸ்ட்டு வந்து என்கொயரி பண்ணி பார்க்குறேன். இந்த சைக்கிள் எடுத்துகிட்டு இங்கெல்லாம் சுற்றலான்னு நினைக்கிறேன், அதனால தான் கொடுத்துருக்காங்க போல். பாருங்கள், கேட்டு பார்த்துட்டு எந்த சைக்கிள் வேணுமோ பார்த்துட்டு எடுக்கலாம். நல்லாயிருக்கு கைஸ். போய் கேட்டேன். ஸோ 3.5 கேடின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வேணாம்னு சொல்லி வந்துட்டு, ஏன்னா வந்து 3.5 கேடி 30 மினிட்ஸ்க்கு அது வந்து எனக்கு வர்த்தா தோணலை. ஏன்னா வந்துட்டு நம்ம நேரத்துக்கு வந்துட்டு ரொம்ப நாள் கழித்து சைக்கிள் வேறு மிதிக்கிறோம். அப்படி மிதிக்கும் போது நம்மளோட பேக்கும் வலிக்கும், அதுக்கப்புறம் காலும் வலிக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, பணமும் போச்சு. ஸோ அதனால் வேணாம். ஏன்னா 1000 rupees 1200 rupees அரை மணி நேரத்துக்குன்னா வேஸ்ட்டு. நம்ம வந்து இந்த வெயிலில் வந்து சும்மா மிதிச்சு தான் வரணும். ஸோ அதனால் வேணாம்னு சொல்லி விட்டுட்டேன் கைஸ். நான் இப்போ இன்னொரு இது காமிக்க போகிறேன் பாருங்கள். சத்தியமாக ஃப்ரெண்ட்ஸ், இது இல்லை எப்படி இங்கே வந்து இந்த ஒரு குவைத்தில் வந்து எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், காமிக்கிற ஒரு நிமிஷம் பாருங்கள். சோளம்
இங்கே பாருங்கள் கார்ன் சோளம். ஐயோ பக்கத்தில் வா. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கம்ப்ளீட்லி வுட்லேயே வந்துட்டு இந்த ஒரு செட்டப்பை பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து மேலே 2 ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஷவர்மா ப்ளஸ் இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டா பாப்பா அந்த மாதிரிலாம் ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ரேட் வேணா கேட்டுட்டு வா, ஜஸ்ட் ரேட் கேட்டுட்டு வா, எல்லாம் நமக்கு வீடியோவில் போடண்டே. பார்க்கலாம் அவங்க ரேட் கேட்டுட்டு வராங்க எவ்வளோ இருக்கு. காய்ஸ் இங்கே வர்றவங்க வந்துட்டு மேலே வந்துட்டு சிக்கன் ஷவர்மா இருக்குது, மீட் ஷவர்மா இருக்குது, வெஜ் ஷவர்மா இருக்குது, வேறு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து 1 KD. சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து 350 பில்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முன்னாடி போகலாம் வாங்க. கைஸ் இங்கே வந்துட்டு ஒரு விஷயத்துக்கு ஃப்ரீ கைஸ். ஒன்றும் இல்லை கைஸ், ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தேன், அது ஃப்ரீ தான், பணம் கொடுக்க தேவையில்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்துட்டு ஒரு இது வச்சுருக்கேன் காஃபி ஷாப். இந்த ஒரு கார்னுக்கு நடுவில் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் சூரியகாந்தி, சன்ஃப்ளவர். வாவ் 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 கைஸ், வாவ். அதுலேயும் ஒரு ஹனிபி பார்த்தீங்களா, ஒரு ஹனிபி பாருங்கள். வாவ் செம்ம காஃபி ஷாப் பாருங்கள் காய்ஸ். முள்ளங்கியோட செடி பாருங்க, ரேடிஷ். வாவ் எந்த பாபாக்கு? ஓகே, மினி ஜூ. இப்போ வந்து நம்ம ஒரு மினி ஜூ கிட்ட வந்திருக்கோம். ஸோ தெரியல உள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. மேபி உள்ளே வந்துட்டு முதல்ல இருக்கலாம், சிறுத்தை இருக்கலாம், புலி இருக்கலாம், யானை இருக்கலாம், இல்லை எலி குஞ்சை கூட இருக்கலாம். ஸோ ஜஸ்ட் போய் பார்க்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வண்டியில் ஒரு பையன் உட்காந்துருக்கான். யாருன்னு பார்க்கலாம். யார் இந்த பையன்? வாவ், திஸ் guy is crazy. ஸோ காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே ரொம்ப கூலிங்காக இருக்குது. இப்போ வந்துட்டு இந்த வழியில் போயிட்டுருக்கோம். ஸோ மேபி இந்த வழியில் தான் நினைக்கிறேன், இல்லையா? ஐயோ, என் பொண்டாட்டி சொல்கிறா 12:30க்கு போகணுன்னு சொல்லிட்டு. மினி ஜூ இதுதான் என்ட்ரன்ஸு, பட் க்ளோஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். பாலாஜி வந்து பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. தட்டுங்க, நாக் பண்ணுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்து ஒரு பஸ்ஸு நின்றுட்டுருக்கு. இதெல்லாம் அந்த டைமில் இருக்கிற பஸ்ஸு தான் இது. பாருங்கள், இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ நம்மளை மானிட்டர் பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறாங்க. பாருங்கள், ஒரு ஹெலிகாப்டர் வந்துட்டுருக்கு. ஃபன். இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம இப்போ வீட்டுக்கு இல்லை, சாரி, அங்கே வந்து நம்ம வண்டி நிப்பாட்டின இடத்துக்கு போகணும். ஏன்னா வந்து இப்போ லஞ்ச் டைம் வேறு, லஞ்ச் கூட அவங்க தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அங்கே வேறு போகணும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த மினி ஜூக்குள்ளே போக முடியுமான்னு சொல்லி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். காய்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து லிச்சின்னு நினைக்கிறேன், பட் ஐம் நாட் ஷுவர். இங்கே யாருமே இல்லை. ஆமாம், லிச்சி தான். இல்லை லிச்சி இல்லை, சாரி, இது வந்துட்டு இது சில்க்கு. அதான் இதுக்குள்ளே வந்து அந்த ஒரு மாதிரி ப்ளம் பல்பியாக ஒரு அப்படி. இல்லை அப்போ இல்லை, லிச்சி தான். ஐ திங்க் லிச்சி தான். அப்படியே எட்டி பாருங்க. இல்லை, இது வந்து இது. பேசுமா எங்கிருந்து வந்தீங்க? அபு ஹலீஃபா. ஓகே, அபு ஹலீஃபாவா? ஓகே சூப்பர். நீங்கள் வந்து ஸ்ரீலங்கா, நீங்கள் வந்து இந்தியா. ஸோ இந்தியா ஸ்ரீலங்கா, ஸோ லவ் அது வந்துட்டு இந்தியா ஸ்ரீலங்காவோட ஒரு ரெப்ரசன்டேஷன் பாருங்கள். ஸோ இவங்க கூட நம்ம வண்டியில் தான் வந்திருக்காங்க. ஸோ சேமா. அப்படியா? அது வந்து அந்த ஆளோட தானே? மலையாளி அந்த ஆள். சரி, ஓகே. ஆக்சுவலி எனக்கு வந்து ஒரு இது இருக்குது யூடியூப் சேனலில், மல்டி லாங்குவேஜ் ஃபன்னு சொல்லிவிட்டு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? இன்னும் 2 ஃபார்முக்கு போகிறதுக்கு இருக்குது. வாங்க, ஒன்றா ட்ராவல் பண்ணலாம்.